ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக அவங்க சீக்கிரமாக குணமாயிடணும்னு நம்ம ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாட்டி வைத்தியம். அதாங்க அந்த காலத்தில் ஹோம்மேட் ரெமடிஸ் தானுங்க பார்க்க போகிறோம். ரொம்ப பெரிய நாட்டு வைத்தியம்லாம் இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த டாபிக் இன்னைக்கு எடுத்திருக்கேன். வாங்க நம்ம இப்போ சேனலுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி இலை. எத்தனை பேருக்கு குப்பை மேனி இலைன்னு தெரியும் தெரியல. குப்பை மேனி இலை எல்லா இடத்துலையும் விளைந்து கிடைக்குங்க. ரோட் சைடில் அங்கே இங்கேன்னு பார்த்தா எல்லா சைடும் குப்பை மேனி இலை விளைந்து கிடைக்கும். அந்த குப்பை மேனி இலையுடன் பூண்டு சேர்த்து அரைத்து குழந்தைகளுக்கு ஊட்டினால் வயிற்றில் இருக்கும் பூச்சிகள் வெளிவரும். நொச்சி கொழுந்து, வேப்பங்கொழுந்து, நொணாங்கொழுந்து, மிளகு, சீரகம், பூண்டு, ஒரு கல் உப்பு அரைத்து குழந்தைங்களுக்கு ஊற்றினால் சளி இருமல் சரியாகும். 3வது, நெஞ்சு சளி குணமாக தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து சூடாக்கி ஆறியதும் நெஞ்சின் மேல் தடவவும். 4வது, தொண்டை கரகரப்பாக இருக்கிறதுக்கு சரியாகணும் அப்படின்னா மிளகு திப்பிலியை வறுத்து பொடி செய்து அதை பாலில் கலந்து தினமும் நைட்டு இல்லைன்னா காலையில் குடிச்சிட்டு வந்தோம்னா அந்த தொண்டை கரகரப்பு சரியாகும். 5வது, தலைவலி குணமாக துளசி வேப்பிலை போட்டு ஆவி பிடிச்சா தலைவலி உடனே குணமாகும். அடுத்தது, கிராம்பை மை போல் அரைத்து நெற்றியில் 10 போட்டால் தலைவலி சரியாகிவிடும். அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் டெய்லி இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதை ஃபாலோ பண்ணுங்க. Until then, signing off from Amu. Keep watching and keep supporting me. Don't forget to subscribe. Best wings. Love you all. Bye bye.